Hi children, good morning to all. Standard 4 first term science lesson 1 my body. My bodyல நாம third part தான் last classல பார்த்தோம் இல்லையா? நம்ம அதை just recall பண்ணிக்கலாம். third part என்ன கொடுத்துருந்தாங்க? good touch, bad touch and don't touch. good touchனா என்னது? நல்ல தொடுதல். bad touchனா தவறான தொடுதல் and don't touch தொடாதீங்க. குட் டச்னா என்னது? நம்ம மீது அக்கறையாக இருக்கவங்க, அப்புறம் அவங்க தொட்டால் நம்ம சேஃபாக ஃபீல் பண்ணுவோம், அதெல்லாம் என்னது? குட் டச். பேட் டச்னா தொடுறது நமக்கு பிடிக்காது, அவங்கள பார்த்தாவே நமக்கு பயமாக இருக்கும், அதெல்லாம் என்னது? பேட் டச். இதெல்லாம் குட் டச், இதெல்லாம் பேட் டச். அப்புறம் பேட் டச் நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், அதை எல்லாமே பார்த்தோம் இல்லையா? ஆக்டிவிட்டீஸ் ரிலேட்டட் டு குட் டச். பேரண்ட்ஸ் ஹக் அண்ட் கிஸ்ஸஸ். ஃபாதர் பேட்ஸ் யூ on the head. Friendly hugs by family members. Shaking hands. அதாவது பேரண்ட்ஸ் வந்து ஹக் பண்ணுறது, கிஸ் பண்ணுறது எல்லாமே என்னது? குட் டச். அப்பா தலையை வருடுறது குட் டச். ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்லியாக ஹக் பண்ணுறது குட் டச். ஷேக்கிங் ஹேண்ட்ஸ் கை குலுக்கிறது குட் டச். இதெல்லாம் பேட் டச். டச்சிங் த பட்டக்ஸ் அண்ட் அதர் ப்ரைவேட் பார்ட்ஸ். ஹிட்டிங், ஸ்லாப்பிங், புஷ்ஷிங், பிஞ்சிங் ஆர் kissing. Activities that make you feel scared or nervous or ashamed. Dirty talk and dirty picture. உன்னோட ப்ரைவேட் பார்ட்ஸை டச் பண்ணுறது பேட் டச். அப்புறம் உன்னை அடிக்கிறது, அரைகிறது, தள்ளி விடுறது, கிள்றது, அது எல்லாமே என்னது? பேட் டச். அப்புறம் உன்னை ரொம்ப சிலரோட செயல்கள் எப்படி இருக்கும்? உன்னை ரொம்ப பயம்படுத்துகிற மாதிரி இருக்கும், பதட்டமாக்குற மாதிரி இருக்கும், உனக்கு அது அவமானமாக அந்த செயல் தோணும், அது எல்லாமே என்னது? பேட் டச். டர்ட்டி டாக் அண்ட் டர்ட்டி பிக்சர். உனக்கு பிடிக்காத படத்தை காமிக்கிறது, அதை பற்றி பேசுகிறது, அதெல்லாம் என்னது? பேட் டச். மை பாடி இஸ் மை ஓன். ஐ நெவர் அலோவ் அதர்ஸ் டு மிஸ்யூஸ் இட். நெவர் பி அஃப்ரைட் டு ஷவுட் அண்ட் சே டோன்ட் டச் மீ. இட் இஸ் நெவர் யூ ஃபால்ட். அதாவது அப்படி உனக்கு பேட் டச்சாக இருந்துச்சுன்னா நீ என்ன சொல்லணும்? மை பாடி இஸ் மை ஓன். என் உடம்பு எனக்கு சொந்தமானது, அதை மற்றவங்க தவறாக பயன்படுத்த நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். நீ என்ன பண்ணணும்? அது உன்னோட தப்பு இல்லை, பயப்படாமல் ரொம்ப சத்தமாக டோன்ட் டச் மீ, என்ன தொடாத, மற்றவங்களோட ஹெல்ப் கிடைக்கிற வரைக்கும் என்ன பண்ணணும்? சத்தமாக சொல்லணும். இட் இஸ் நெவர் யூ ஃபால்ட், அது உன்னோட தப்பு இல்லை. இப்போ நாம் அதோட கண்டினியூஷனை பார்க்கலாம். இஃப் யூ ரிசீவ் எ பேட் டச் யூ மஸ்ட். அதாவது உனக்கு பேட் டச் எங்கேயாவது உனக்கு நடந்துச்சு அப்படின்னா நீ கண்டிப்பாக என்ன பண்ணணும்? இதை ஃபாலோ பண்ணணும். சே டோன்ட் டச் இன் எ லவுட் வாய்ஸ். ரொம்ப சத்தமாக சொல்லணும். என்ன சொல்லணும்? டோன்ட் டச், என்ன தொடாதீங்க அப்படின்னு என்ன பண்ணணும்? ரொம்ப சத்தமாக சொல்லணும். லீவ் த ஸ்பாட் குயிக்லி. அந்த இடத்த விட்டு நீ என்ன பண்ணணும்? ரொம்ப விரைவாக அங்கேருந்து போயிடணும். டெல் எல்டர்ஸ் லைக் பேரண்ட்ஸ் ஆர் டீச்சர்ஸ் டில் யூ கெட் ஹெல்ப். என்ன பண்ணணும்? நீ போய் எல்டர்ஸ் பெரியவங்கள்ட்ட சொல்லி அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கணும். யார்? பேரண்ட்ஸ், அது உங்கள் பெற்றோர்கிட்ட சொல்லலாம், இல்லைனா யார்கிட்ட சொல்லலாம்? டீச்சர்ஸ்கிட்ட சொல்லலாம். டெல் எல்டர்ஸ் பெரியவங்கள்ட்ட சொல்லி நீ என்ன பண்ணணும்? ஹெல்ப்பு கேட்கணும். என்ன பண்ணணும்? சே டோன்ட் டச் இன் எ லவுட் வாய்ஸ். என்ன தொடாதீங்க அப்படின்னு என்ன பண்ணணும்? சத்தமாக சொல்லணும். லீவ் த ஸ்பாட் குயிக்லி. அந்த இடத்த விட்டு விரைவாக போயிடணும். டெல் எல்டர்ஸ் அப்புறம் என்ன பண்ணணும்? பெரியவங்கள்ட்ட சொல்லணும். அவங்கள்ட்ட சொல்லி என்ன பண்ணணும்? ஹெல்ப் கேட்கணும். சரியா? ஸ்டூடெண்ட்ஸ் மஸ்ட் பி thought that offenders might approach to the following dirty tricks. அதாவது இந்த பேட் டச் பண்ணுறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்க ஃபாலோ பண்ணுற டர்ட்டி ட்ரிக்ஸ், அந்த தந்திரங்கள் உனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் உங்ககிட்ட பேசுகிறாங்களோ நீ என்ன பண்ணணும்? அவங்கள்ட்ட பேசக்கூடாது, அவங்கள அவாய்ட் பண்ணணும். சரியா? பாருங்கள். யுவர் மதர் இஸ் அட்மிட்டட் இன் த ஹாஸ்பிட்டல், ஸோ ஐ ஹாவ் கம் டு டேக் யூ தேர். அதாவது அவங்க வந்து எப்படி சொல்லுவாங்க? ஸ்ட்ரேஞ்சர்ஸ் யாரும் வந்து சொன்னால் இதெல்லாம் நம்பக்கூடாது, அவங்கள பிலீவ் பண்ணக்கூடாது நீ. சரியா? யுவர் மதர் இஸ் அட்மிட்டட். உங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க, அதனால் நான் உன்னை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு யாரும் சொன்னால் என்ன பண்ணக்கூடாது? நம்பக்கூடாது. அவங்கள நம்பி அவங்க கூட என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது. அடுத்து, குட் யூ ப்ளீஸ் அக்கம்பனி மீ அண்ட் கைட் மீ டு ரீச் திஸ் அட்ரஸ். அவங்க என்ன பண்ணுவாங்க? அதாவது உங்ககிட்ட வந்து அட்ரஸ் கேட்பாங்க. இந்த முகவரி உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னை அங்கே கூட்டிகிட்டு போறியான்னு கேட்பாங்க. அவங்க அதுக்காகவே உங்கள் பக்கத்தில் இருக்கவங்கள பற்றி கூட
தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அதை பற்றி கேட்கலாம். இப்போ நீ என்ன பண்ணக்கூடாது, அந்த மாதிரி உங்ககிட்ட யாராவது அட்ரஸ் கேட்டால் நீ போய் அவங்க கூட போய் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு எதுவும் நீ பண்ணக்கூடாது. சரியா? அடுத்து பாருங்கள், டெம்ப்டிங் யூ வித் கிஃப்ட்ஸ் ஆர் மணி. அதாவது உனக்கு பரிசு பொருட்கள் இல்லைன்னா பணம் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து அவங்க பக்கம் ஈர்க்க ட்ரை பண்ணலாம். அப்போது நமக்கு பிடிச்ச பொருளை கொடுத்தா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது. டிஸ்ட்ராக்டிங் யூ வித் த ப்ராமிஸ் ஆஃப் ஸ்வீட்ஸ் ஆர் ஃபுட். அவங்க என்ன பண்ணுவாங்க, உனக்கு ப்ராமிஸ் பண்ணுவாங்க, நான் உனக்கு ஸ்வீட் வாங்கித்தரேன், ஃபுட்டு வாங்கித்தரேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ சாப்பிடாம இருந்தோன்னா ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஃபுட்டு வாங்கித்தரேன், ஸ்வீட் வாங்கித்தரேன்னு நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க சொல்கிறத நம்பி அவங்க கூட போவோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. அஃபரிங் டு play doctor game and hide and seek game, trying to touch you under that pretext. அதாவது offering to play doctor game and hide and seek game, trying to touch you under that pretext. அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்க, உன்னை தொடுறதுக்காக நம்ம மருத்துவ விளையாட்டு விளையாடலாம், அப்புறம் ஹைட் அண்ட் சீக் கண்ணாம்பூச்சி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்பாங்க. அப்போ நீ என்ன பண்ணக்கூடாது, ட்ரை பண்ணுவாங்க, உன்னை தொடுறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. அப்போ நீ என்ன பண்ணக்கூடாது, அதை நம்பக்கூடாது. ப்ரிட்டெண்டிங் டு ஷோ கிரேட் கன்சர்ன் ஃபார் யூ. அவங்க உங்ககிட்ட என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அக்கறையாக இருக்க மாதிரி போலியாக நடிப்பாங்க. இப்போ நீ என்ன பண்ணக்கூடாது, அதெல்லாம் நம்பக்கூடாது. எதெல்லாம் டர்ட்டி ட்ரிக்ஸ், உங்கள் அம்மாவை அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் நம்பக்கூடாது. உங்ககிட்ட யாராவது வந்து அட்ரஸ் கேட்டாக்க நீ என்ன பண்ணக்கூடாது, அவங்க கூட போகக்கூடாது. உனக்கு கிஃப்ட்ஸ் மணி அது எல்லாமே கொடுத்தா வாங்கக்கூடாது. ஸ்வீட்ஸ் ஆர் ஃபுட் அந்த மாதிரி வாங்கி தரேன் உனக்கு ப்ராமிஸ் பண்ணால் அதையும் நீ என்ன பண்ணக்கூடாது, நம்பக்கூடாது. இந்த மாதிரி கேம்ஸ் விளையாட உங்களை அழைச்சாலும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது, அதை நம்பக்கூடாது. உங்கள் மேலே ரொம்ப கன்சர்னாக இருக்க மாதிரி போலியாக நடிப்பாங்க, அதையும் நீ என்ன பண்ணக்கூடாது, நம்பக்கூடாது. சேஃப்டி டிப்ஸ் எவ்ரி சைல்டு ஷுட் நோ. அதாவது இது எல்லாமே நீ பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான வழிகள், இது எல்லாமே நீ என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். டெல் எவ்ரி திங் டு யுவர் பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி டு மதர். அதாவது என்ன பண்ணணும், கிளாஸில் நடக்கிறதா இருக்கட்டும், வகுப்பறையில் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை வெளியே நீ எங்கே போனாலும் எது நடந்தாலும் நீ என்ன பண்ணணும், அதை உன்னோட பேரண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணணும், சொல்லணும். எஸ்பெஷலி உங்கள் அம்மா கிட்ட நீ கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஷேர் பண்ணணும். டோன்ட் ஷேர் அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர்ஸ் வித் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். உனக்கு தெரியாதவங்கள்ட்ட உன்னோட ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் என்ன பண்ணக்கூடாது, ஷேர் பண்ணிக்கக்கூடாது, அவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. டோன்ட் ஆன்சர் த ஃபோன் ஆர் ஓப்பன் த டோர் வித்தவுட் எனி அடல்ட்ஸ் ப்ரெசன்ஸ். அதாவது உனக்கு தெரியாதவங்க வீட்டுக்கு, அதாவது அப்பா அம்மா வீட்டில் இல்லாதப்போ யாராவது ஃபோன் பண்ணாலோ வீட்டுக்கு வந்தாலும் நீ என்ன பண்ணக்கூடாது, டோரெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு போய் அவங்கள்ட்ட பேசக்கூடாது. நெவர் ஈட் எனிதிங் யூ கெட் ஃப்ரம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். உனக்கு தெரியாதவங்க அன்னோன் பர்சன் எது கொடுத்தாலும் அவங்க கொடுக்குறத நீ என்ன பண்ணக்கூடாது, வாங்கி சாப்பிடக்கூடாது. ஹேவ் எமர்ஜென்சி டெலிஃபோன் நம்பர். நீ என்ன பண்ணணும், அவசர ஃபோன் நம்பரை நீ வச்சுருக்கணும். எதெல்லாம் நீ பண்ணணும், எது நடந்தாலும் பேரண்ட்ஸ்கிட்ட நீ என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். குறிப்பாக யார்கிட்ட ஷேர் பண்ணணும், உங்கள் அம்மாட்ட சொல்லணும். டோன்ட் ஷேர் அவனோட அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் அன்னோன் பர்சனுக்கு சொல்லக்கூடாது. ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்கு என்ன பண்ணக்கூடாது, நீ ஷேர் பண்ணக்கூடாது. டோன்ட் ஆன்சர். வீட்டில் பேரண்ட்ஸ் இல்லாதப்போ நீ என்ன பண்ணக்கூடாது, ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதோ இல்லை ஸ்ட்ரேஞ்சர்ஸ் யாராவது வந்தால் போய் டோரை ஓப்பன் பண்ணுறதோ நீ என்ன பண்ணக்கூடாது. நெவர் ஈட் எனிதிங் யூ கெட் ஃப்ரம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து எது கொடுத்தாலும் நீ என்ன பண்ணக்கூடாது, அதை வாங்கி சாப்பிடக்கூடாது. ஹேவ் எமர்ஜென்சி டெலிஃபோன் நம்பர். அவசர உதவி நம்பரை நீ வச்சுருக்கணும். சரியா? இது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணோன்னா நம்ம பேட் டச்சை அவாய்ட் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம இன்றைக்கி நடத்தினதை நல்லா ரீட் பண்ணி பார்க்கணும். ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்.